வெயிட் பண்ணியிருந்தோம் பையனா பொண்ணான்னு. பொண்ணா பிறந்து வந்தா ஏஞ்சல் கிடைச்ச மாதிரி நாங்க ஃபீல் பண்ணோம். நான் பாத்துக்கிறேன். சொல்லுங்க, நான் தூக்கி தரேன், நீங்க பேசுங்க. என்னடி பேசுறது? அப்புறம் வேற என்ன சொல்லணும்? நீ பேசு bro. என்ன சொல்றது? சரி பரவாயில்ல விடு. ஃபன் பண்ணு bro, அதான் தேவை நமக்கு. ஒரு நிமிஷம் எமோஷன் ஆயிடும் போல இருக்கு. Hi Pooja, this video may be a surprise for you. சர்ப்ரைஸா வெயிட் பண்ணியிருந்தோம் பையனா பொண்ணான்னு. பூஜா எங்க வீட்டுக்கு பொண்ணா பிறந்து வந்தா. பூஜா பிறந்தப்ப எங்களுக்கு ஒரு ஏஞ்சல் கிடைச்ச மாதிரி நாங்க ஃபீல் பண்ணோம். அவ வந்ததுக்கு அப்புறம் எங்க லைஃப்ல ரொம்பவே மாற்றம் நடந்துச்சு. கோபி பத்தி சொல்லணும்னா அவன் எப்பவுமே எங்க வீட்டோட ஒரு லக்கி சாம் தான் சொல்ல முடியும். எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஃபேவரட்டான ஒரு பர்சன் அவன். இதோ என்னொடியின் வழிபறிய நாளும் கரையோடும் மலையோடும் உறவாடும் கிழிஞ்சல் போல் என் நெஞ்சம் விலையின்றியா. அங்கே தொலை தூரத்தில் சாரல் மழை கண்டேன், நான் பக்கம் வரும்போது சிறை கம்பியா. தவறென பார்த்து கண்ணின்று கொலை செய்யதே, தரிசன பார்த்த மேகங்கள் கடல் பேயுதே, கண்கள் காரணம் தேடுதே, உன்னை வந்து சேருதே. என்ன சித்தா தான் கூப்பிடுவாங்க. அவன் வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். ஆனா அவ எனக்கு குழந்தை மாதிரி ரொம்ப ஜாலியா இருப்பா. எல்லார்கிட்டயும் அவ எங்க வீட்டு தேவதை தான். தேவதை மாதிரி நாங்க வளர்த்தோம் அவளை. அவ அழுது நாங்க இது வரைக்கும் பார்த்தது இல்ல. இனிமேலும் அவ அப்படிதான் இருக்கணும் சந்தோஷமா. போதை கனவே கனவே போதாதிரு நீ, போதை கனவே கனவே போதாதிரு நீ, போதை கனவே கனவே வாழ்வாயிரு நீ, போதை கனவே சிறகாகிடு நிஜமே நிஜமே நீங்காதிரு நீ, தேரும் தினமே தினமே தேங்காதிரு நீ, நாளை இனிமே அனலாய் மேலே விழுந்தால் போதை கனவே விளையாயிரு நீ. I just wanted to tell you like how much grateful I am to have you as my sister. You have played a major role in my life. Let it be anything. One of the best memories I have with you is like when we used to fight for those small things which happens in the house. And मेरे लिए सबसे बड़ी बात वो है कि when we used to like fight for those pani puri ka thing. That is the best memories that I have with you.
हाय पूजा, मैंने तुझे एक फ्रेंड की तरह देखा है एंड मैं आज भी तुझे वही तरीके से देख रही हूँ. You always make me strong and I will always happy for you. जो भी हमारे बीच में जो कुछ भी चीजें हैं, मतलब जो भी हम लोग फेस्टिवल्स में एंजॉय करते थे, वो सारे दिन मैं बहुत मिस करूंगी. நிறைவது என்னோடையோ நிகழ்வது யாரின் கதையோ எனக்கென நீண்ட கிளையில் கோயில் சேருதோ மரகத பொன்னேளையோ மனதினில் யாழின் மழையோ இதமாயன் காலையோ கனாவினோரமாக இடாத கோலமாக மறைத்து வைத்த ஆசை கை காட்டுதே நெஞ்சோடு ஆழமாக சொல்லாமல் நீளமாக சுவை பிரிந்த மோனம் பொய்யாகுது இருவரி சேர்ந்து காற்றோடு குரலாகுது. ஒரு பிரதர் சிஸ்டர் தாண்டி மோர் தென் பிரதர் தாண்டி அவன் ஒரு பேரண்டா தான் எனக்கு வந்து இருப்பான். அம்மா அப்பா கிட்ட சொல்லாத எல்லாத்தையுமே அவன்கிட்ட தான் சொல்றோம். எனக்கு எப்பயுமே எக்ஸ்பிரஸ் பண்ண எப்பயுமே தெரியாது. ஸோ நான் எப்பயுமே பண்ணதில்லை. ஆனால் இப்போ எனக்கு தோணுது நாளைக்கு நீ கல்யாணம் ஆகிட்டு போக போகிற. ஸோ தட் இஸ் ரியலி டஃப் ஃபார் மீ. But I haven't expressed it to anyone here. This is the first time I'm expressing to the camera here. But yeah, I'm really happy that we're getting married, and I'm really looking forward to congratulate for the marriage life we're gonna have there. கோபிக்கு கல்யாணம்ன்றதே வந்து ஒரு எங்க வீட்ல ஒரு பெரிய லாங் டைம் ட்ரீமா இருந்துச்சு. அது ஒரு வழியா முடிஞ்சிருச்சு. அண்ட் வந்து அவன் எக்ஸ்பெக்ட் பண்ண, அவன் கேட்ட எல்லா குவாலிட்டிஸ், அவன் எதிர்பார்த்த மாதிரி இவ்வளவு நாள் வெயிட் பண்ணாலும் ஒரு சூப்பரான ஒரு பொண்ணு கிடைச்சிருச்சு அவனுக்கு. பூஜாவும் கோபிநாத்தும் ரொம்ப நீண்டோடி நல்லா வாழணும், அதான் எங்களுடைய ஆசை. அவர் வந்து அவருடைய பூஜாவோட மனம் கோணாம நல்லா வச்சிருக்கணும், அதான் எங்களுடைய ஆசை. मम जीवन हेतुना कंठे बध्नामि सुभगे त्वं जीव शरदशतम् माङ्गल्यं तन्तुनानेन मम जीवन हेतुना कंठे बध्नामि सुभगे त्वं जीव शरदशतम्. இதே மாதிரி அவன் லைஃப் ஃபுல்லா எப்பவுமே ஜாலியா சிரிச்சிட்டு அவன் ஹார்ட் போல சந்தோஷமா இருக்கணும். ஹாப்பி மேரேஜ் லைஃப் கோபி அண்ட் பூஜா. Congratulations Pooja and Gopi Mama for your married life. This is many more happy returns of the day. Happy wedding day. Happy marriage life, Gopi and Pooja. Happy married life, Pooja and Gopinath. தாலி கட்டும் போது அவ வாழப்போற வாழ்க்கையை நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்போ வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம். ரொம்ப சந்தோஷமா நல்லபடியா நாங்க எப்படி வளர்த்தோமோ அதே மாதிரி அவரும் வளர்த்து நல்லபடியா பாத்துக்கணும். சொல்ல முடியல, என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன், சொல்ல முடியல. ரொம்ப மிஸ் பண்ணுவோம். ரொம்ப ஒன்னும் மிஸ் பண்ண நான் ரொம்ப லவ் யூ. நல்லா இருக்கணும், எங்க போனாலும் எங்களை ஞாபகம் வச்சுக்கோ. லைஃப்ல நீ எப்பயுமே சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்.
கோபி அண்ணா இது உங்களுக்காக. எப்பவுமே நீங்க பூஜாவை உங்க கண்ணை போல பாத்துக்கணும், சரியா? பூஜாக்கு வந்து சொல்லணும்னா she has got a better husband, I think. And I really know that Gopi Mama will take good care of you. I really believe that. Gopi Mama, please alla paathukonga. அது கண்டிப்பா நல்லா பாத்துப்பான்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அண்ட் பாத்துப்பான், கண்டிப்பா பாத்துப்பான். ரெடி 1 2 3 எடுங்க.